ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கலர்ஃபுல் சமையலில் குக்கிங் வீடியோக்கு பதிலாக சூப்பராக ஒரு பர்த்டே விலாக் தான் வீடியோவாக எடுத்திருக்கேன். என்னுடைய ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு 8 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகி 9th இயர் ஸ்டார்ட் ஆகுது. அதை நாங்கள் சூப்பராக செலிப்ரேட் பண்ணோம். அதை உங்களுக்கு வீடியோவாக ஷேர் பண்ணலாம், அது உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கொடுக்கும். அதனால தான் நான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து டைம் 9:30 ஆகுது. இது வந்து விருகம்பாக்கத்தில் இருக்க ஐநாக்ஸ் நேஷனல். இது முன்னாடி ஃபேம் நேஷனல் இருந்துச்சு. கொஞ்சம் வருஷமாவே இது ஐநாக்ஸ் நேஷனல் தான் இப்போ இருக்கு. முன்னாடி ஃபேம் நேஷனல் இருந்துச்சு. இங்கே நிறைய ஷாப்ஸ் எல்லாம் இருக்கு. நம்ம வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ண போறதுல மூவி டிக்கெட் தான் புக் பண்ணியிருக்கு. வாங்க மூவி பார்க்க போகலாம். மேலே வந்தாச்சு. நாங்கள் ராக்கெட்ரி படம் தான் புக் பண்ணியிருக்கோம். சரி, நம்ம உள்ள போகலாம். படம் ஸ்டார்ட் ஆயிட்டு 15 மினிட்ஸ் படம் போயிடுச்சு. நான் மீதி இருக்கிற vlog-அ படம் பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். படம் வந்து 12 o'clockலாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்புறம் நாங்கள் அங்கேருந்து இந்த ஸ்மோக் ஹப்க்கு அட்ரஸ் தேடி டிராஃபிக்கில் அப்படி வர்றதுக்குள்ளே எங்களுக்கு ஒரு 40 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. நம்மளுக்கு அட்ரஸ் தெரிஞ்சால் டக்குன்னு வந்துடலாம். இப்போ நம்ம இதுக்குள்ளே போகலாம். இதுதான் ஸ்மோக் ஹப். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இங்கே என்னென்ன இருக்குது, இதுக்கு எவ்வளோ காஸ்ட்ன்றதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் ஒரு ஹாய். நாங்கள் போய் உட்காந்ததுமே எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆரஞ்ச் ஜூஸ் தான் எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. நாங்கள் உட்காரத்துக்கு ஒரு 12:45 ஆயிடுச்சு. பிளேட்டில் அவங்களே ஃபஸ்ட்டு சர்வ் பண்ண ரெசிபின்னா முட்டைகோஸ் இருக்குல்ல, அதை வந்து ஹனி சிக்கன் மாடலில் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. அடுத்தது ஹனி சிக்கனே எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. அப்புறம் இந்த ஸ்வீட் கார்ன் இருக்குல்ல, அதை ஃப்ரை பண்ணி உப்பு காரெலாம் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாங்க. அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு நெருப்பு பாக்ஸை செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் என்னென்ன வைக்கிறாங்கன்னா, நான்வெஜ் ஐட்டமில் பார்க்கும்போது மீன், சிக்கனு, இறா இது 3மே எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. இந்த மாதிரி கம்பியில் சொருகி சொருகி நம்ம எவ்வளோ நாள் கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அடுத்தது வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. பைனாப்பிள், அப்புறம் வந்து தர்பூசணி, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஹீட்டில் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. அப்புறம் காளான், பன்னீர் இது கூட மசாலா தடவி எடுத்துகிட்டு வந்து இதில் வைக்கிறாங்க. நம்ம டேபிள் பக்கத்துல எடுத்துட்டு வந்து வைக்கிறது எல்லாமே நமக்கு பஃபெட்ல கிடைக்காது. நம்ம கேட்டு தான் வாங்கி சாப்பிட்டுக்கணும் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே. அடுத்தது ஷீப் கபாப்னு எடுத்துட்டு வந்து வச்சாங்க. இதெல்லாம் தேவைன்னா நம்ம கேட்டு தான் வாங்கி சாப்பிட்டுக்கணும். அடுத்தது நம்ம பஃபெட்ல என்னென்ன இருக்குன்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்டா வெள்ளரிக்காய், வெங்காயம், அப்புறம் வந்து இது வெள்ளரிக்காய் மாதிரி தான் இருக்கு, என்னன்னு தெரியல. இது வந்து கேரட் ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அப்புறம் மாங்காவை வந்து உப்பு காரம் போட்டு வச்சிருக்காங்க. அப்புறம் கானையும் உப்பு காரம் போட்டு வச்சிருக்காங்க, சாலட் மாதிரி. இது வந்து பாஸ்தாவை ஒயிட் சாஸ் கூட கலந்து வச்சிருக்காங்க போல. இது வந்து சிக்கன் சாலட். அடுத்தது பெரிய பவுல் ஃபுல்லாக அப்பளம் வச்சுருந்தாங்க. அப்பளம் காலி ஆயிடுச்சு போல், அதான் எடுத்துகிட்டு போயிட்டாங்க பவுலை. இது வந்து மேன்சோ சூப். இது வந்து பியூர் வெஜிடேரியன் போல். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி, அப்புறம் சாம்பார். வெஜிடபிள் பிரியாணியும் சாம்பாரையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்காங்க. என்ன காம்பினேஷனே தெரில. சரி, நம்ம அடுத்தது போகலாம். அடுத்தது ஸ்டீம்டு ரைஸ், ரசம், ஜீரா ஆலு மசாலா இருக்குது. அதாவது வடித்த சாதம், அப்புறம் வந்து ரசம், உருளைக்கிழங்கு பொரியல் போல். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடாய் பன்னீர். இது கடாய் பன்னீர். இது வந்து கோபி மஞ்சூரியன். அது வெஜ் நூடுல்ஸு. வெஜ் நூடுல்ஸ்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம கடையிலேருந்து செப்பரேட்டாக வாங்கி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது ரைத்தா, 2வது இருக்கிறது கர்ட் ரைஸ், மேலே 3வது வந்து மேங்கோ பிக்கல் வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா சிக்கன் கறி. ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து சிக்கன் கறி, 2வது இருக்கிறது வந்து ஃபிஷ் இன் ஹாட் கார்லிக் சாஸ், 3வது வந்து எக் கறி. எக் கறியும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, நான் டேஸ்ட் பண்ணேன். அப்புறம் சிக்கன் கறியுமே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த நடுவில் இருக்கதான் நான் டேஸ்ட் பண்ணவே இல்லை, ஃபிஷ் இன் ஹாட் கார்லிக் சாஸு. இது வந்து எண்ணெய் கத்திரிக்காய். அடுத்தது பார்த்தோம்னா பெரிய பாக்ஸ் ஃபுல்லாக சிக்கன் பிரியாணி வச்சுருக்காங்க. எவ்வளோ வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மட்டன் ராரா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் கூட வேறு லெவலில் இருந்துச்சு. நம்ம கடையிலேருந்து வாங்கி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சு. இந்த மட்டன் ராராவை நான் டேஸ்ட் பண்ணவே இல்லை. அடுத்தது பார்த்தோம்னா இது வந்து சிக்கன் ஹாட் சோர் சூப். செம்ம டேஸ்ட், வேறு லெவலில் இருந்துச்சு. போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது போனோம்னா இந்த பீஸா, பாஸ்தா அதெல்லாம் செஞ்சு தர இது. நான் சூடாக பாஸ்தா செஞ்சு கேட்டேன். அதனால் அவங்க எனக்காக பாஸ்தா ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு அப்படியே சாஸ்லாம் எடுத்து போட்டு, சாஸ்லாம் முன்னாடியே ரெடிமேடாக செஞ்சு வச்சுருக்காங்க, அதை எடுத்து ஊற்றுறாங்க. அடுத்தது அவங்க நறுக்கி வச்சுருக்க கொஞ்சம் ப்ரொக்கோலியை போடுறாங்க.
அப்புறம் வந்து கொஞ்சம் கார்ன் நினைக்கிறேன், ஸ்வீட் கார்ன் நினைக்கிறேன். அப்புறம் அந்த பேபி கார்ன் நினைக்கிறேன் அடுத்தது போடுறது. அப்படியே பச்சை பட்டாணி இதெல்லாம் போட்டு அப்படியே போய் பாஸ்தா எடுத்துட்டு வரதுக்காக போயிருக்காங்க. இந்த மாதிரி பாஸ்தாவை போட்டுட்டு அப்படியே இண்டக்ஷன் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே ஹீட் பண்ணி தராங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம அடுத்ததுக்கு போகலாம். இதுலேயே பக்கத்தில் பானிபூரிலாம் இருக்குது, நம்ம அது கூட கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். பானிபூரியும் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் பீஸா ஆர்டர் பண்ணோம். அது வந்துச்சு பார்த்தா குட்டியூண்டு என் உள்ளங்கை அளவுக்கு தான் அந்த பீஸா இருந்துச்சு. இருந்தாலும் டேஸ்ட்டில் நல்லா தான் இருந்துச்சு. அடுத்தது பார்த்தோம்னா எக் குழி பணியாரம், அப்புறம் வந்து இந்த குயில், சிக்கன் பிபிக்யூ, அப்புறம் ஷீப், அப்புறம் வந்து டக், ராபிட் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இது நம்ம தனியாலாம் அப்படி எடுத்து சாப்பிட முடியாது. இது வந்து தோசை மேலே வர டாப்பிங்ஸ் போல். நான் கேட்டால் தோசை மேலே தான் போட்டு தருவோன்னு சொன்னாங்க. சரி அப்புறம் வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் அடுத்ததுக்கு போயிட்டோம். அடுத்ததாக பார்த்தோம்னா மாக்டைல் கவுண்டர். இது பே பண்ணி தான் நம்ம குடிக்கணும். இந்த கவுண்டரில் வந்து குல்ஃபி ரோலும் ஹாட் டோனட்னு இருக்குல்ல, இது ரெண்டும் இல்லை, மற்றதெல்லாம் இருந்துச்சு. முன்னாடி நான் ஃபுட் வ்ளாகில் போட்ட பார்பிக்யூக்கும் இந்த பார்பிக்யூக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தோம்னா அங்கே வந்து வெரைட்டிஸ் நிறைய இருந்துச்சு. இங்கே வெரைட்டிஸ் கம்மியாக இருக்குது. அங்கே டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இங்கே டேஸ்ட் சூப்பராக இருக்குது. அங்கே இதை விட ஒரு 100 ருபீஸ் அதிகம், இங்கே வந்து ஒரு 100 ருபீஸ் வந்து கம்மி. அங்கே வந்து 2 hours கழிச்சு தான் எங்களுக்கு பில் எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. இங்கே 1.25 மணி நேரத்துலேயே பில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. அதனால சரியாக கொஞ்சம் சாப்பிட முடியல. இருந்தாலும் நமக்கு பர்த்டே செலிப்ரேஷனுக்காக வந்தோன்றதுனால நமக்கு சின்ன கேக்கெல்லாம் ஆஃபர் பண்ணாங்க. சூப்பராக இருந்துச்சு. கட் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களுக்கும் டைம் கிடைச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பிளேஸ்க்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அதோட வந்துட்டு கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்சம் குட்டி தூக்கத்தையும் போட்டு சின்ன டெக்கரேஷனையும் பண்ணி நாங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ணோம். ஒரு சின்ன சின்ன டெக்கரேஷன் தான், ரொம்ப டைம் இல்லாதனால பெருசாக பண்ண முடியல. அப்படியே உள்ளே வந்தோம்னா ஒரு குட்டி கேக்கோட சூப்பராக நம்ம பர்த்டே செலிப்ரேட் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுத்த கிஃப்ட் தான் என் பொண்ணு ஓப்பன் பண்ணிட்டு இருக்கா. இதில் என்னென்ன கிஃப்ட்டு என்ன காஸ்ட்ன்றதை நான் இன்னொரு வீடியோ போடுறேன். ஆல்ரெடி இந்த வீடியோ ரொம்ப லென்த் ஆயிடுச்சு, அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.